ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற parallel ரீடிங் போம் Nature's Way written by Alora M.Knight. Is there anything as tranquil as a brightly glowing jonquil that stands in sweet serenity, a part of nature's tapestry, a flower that never questions why the rivers flow and birds will fly, content to fill part of the plan to beautify the world of man. If we would only realize, we too can help to glorify, to find within each passing day a happiness along the way. A loving hug or cheerful smile can help to make a life worthwhile. If all would lend a helping hand, we soon would have a world so grand. இப்போ நம்ம அந்த போமோட எக்ஸ்ப்ளனேஷனை பார்க்கலாம். நேச்சர்ஸ் வே அப்படிங்கிற போமில் பொயட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேச்சர் எவ்வளோ அழகாக இருக்குது, அதுவும் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, மற்றவங்களோட வாழ்க்கையை செழிக்க வைக்குது. அதே மாதிரி மனுஷங்களும் ரொம்ப சந்தோஷமாகவும் மற்றவர்களோட வாழ்க்கையை செழிக்க வைக்கிறதும் செஞ்சோன்னா இந்த உலகத்தையே நம்ம மாற்றி காட்டலாம் அப்படிங்கிறது தான் இந்த போமோட தீம். இஸ் தேர் எனிதிங் அஸ் டிரான்ஸ்குவல். இதில் டிரான்ஸ்குவல் அப்படின்னா காமன் குவைட், சாந்தமான. ஸோ டிரான்ஸ்குவலாக என்ன அர்த்தம்னா ரொம்ப அமைதியான ஒன்று இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ஏதாவது அமைதியான ஒன்று இங்கே இருக்க முடியுமா? எதோட கம்பேர் பண்ணி சொல்கிறாருன்னா ஜான்குவல் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பிளான்ட், ஒரு செடி வகை. அந்த செடியில் வந்துட்டு நல்ல மஞ்சள் நிற பூக்கள் வந்துட்டு பூக்கும். அது ரொம்ப பிரைட்டாக இருக்குமா, க்ளோயிங்காக நல்லா மினுமினுக்குமா. ஸோ அதாவது ஜான்குவல் அந்த செடியை போல் ஏதாவது இங்கே ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப ஒரு வெளிச்சமாகவும் க்ளோயிங்காகவும் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. தட் ஸ்டாண்ட் இன் ஸ்வீட் சர்னிட்டி. இல்லை சர்னிட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா அமைதி. ஸோ அது எப்படி நிற்கிது அப்படின்னா அழகாக இனிமையான அமைதி. அதாவது பார்க்குறப்பயே அது எவ்வளோ அழகாக நிற்கிதுன்னா மனுஷனுக்கு ஒரு இனிமையை கொடுக்குமா, இனிமையான அமைதியை கொடுக்குற மாதிரி அழகாக நிற்கிது அப்படின்னு சொல்கிறாரு. அ பார்ட் ஆஃப் நேச்சர்ஸ் டேப்பஸ்ட்ரி. இங்கே வந்துட்டு ஒரு ரெட்டாரிக்கல் கொஷின் கேட்குறாரு. என்னென்னா, இது வந்துட்டு இயற்கையின் கைவண்ணமா அப்படின்னு கேட்பாங்க. இதில் டேப்பஸ்ட்ரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பல ஒரு துணி எடுத்துக்கோங்க, அதில் வந்துட்டு நிறைய டிசைன்ஸ்லாம் வரைஞ்சிருக்காது தான் டேப்பஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சில பேர் சாரீ சீலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நேச்சரோட அழகான ஒரு ஓவியமாக இது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அ ஃப்ளவர் தட் நெவர் கொஷின்ஸ் வை. அதாவது ஒரு மலர் எப்போவுமே ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்காது. அதே மாதிரி த ரிவர் ஃப்ளோஸ் அண்ட் பேர்ட்ஸ் வில் ஃப்ளை. நம்மளோட நதிகள் வந்துட்டு எந்த கொஷினும் கேட்காம அது வாட்டுக்கு ஃப்ளோ ஆகி போயிட்டே தான் இருக்கும், ஓடிட்டே தான் இருக்கும். ஒரு ஆற்றை வந்துட்டு நிறுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆறு வந்துட்டு எப்போவுமே ஃப்ளோ ஆகிட்டு போயிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி பறவைகள் எப்போவுமே பறந்து கொண்டே தான் இருக்கும். அதுங்களோட வேலையை கரெக்டாக பண்ணுதுங்க. கண்டென்ட் டு ஃபில் பார்ட் ஆஃப் த பிளான். ஸோ இது பார்ட் ஆஃப் த பிளான் அப்படிங்கிறது இது யாரோட பிளான்னா இயற்கையுடைய பிளான். ஸோ கண்டென்ட்னா உள்ளடக்கம். ஸோ இந்த அழகான இயற்கை காட்சிகள்லாம் எதை நோக்கி உள்ளடங்கும் அப்படின்னா, எதுக்குள்ளே அடங்கும் அப்படின்னா கடவுளின் இல்லைனா நேச்சரோட பிளான். ஸோ அந்த நேச்சரோட பிளான் படி இந்த நேச்சர் வந்துட்டு எல்லா அழகான விஷயங்களையும் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக பண்ணுதுன்னா டு பியூட்டிஃபை த வேர்ல்ட் ஆஃப் மேன். மனிதன் வாழ்கின்ற இந்த உலகத்தை அழகாக்குறதுக்காக நேச்சர் வந்துட்டு இந்த மாதிரி உள்ளடக்கமுள்ள பல விஷயங்களை வச்சுக்கிட்டு அழகாக இருக்குது, மனசுக்கு ஒரு நல்ல இனிமை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இஃப் வி வுட் ஒன்லி ரியலைஸ். ஸோ இது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ரியலைஸ் அப்படின்னா வந்துட்டு என்ன அர்த்தம்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, அண்டர்ஸ்டாண்ட் த ட்ரூத், தெளிவாக உணருது. ஸோ நம்மளும் வந்துட்டு உணர்ந்தோம்னா நம்மளும் என்ன பண்ணலாம், இதே மாதிரி எல்லா விஷயங்களையும் ரொம்ப அழகாகவும் சந்தோஷமாகவும் பார்த்துக்கலாம். க்ளோரிஃபைனா மகிமைப்படுத்துறது. ஸோ இந்த மாதிரியான இயற்கை வந்துட்டு நம்மளுக்கு சந்தோஷப்படுத்துதில்ல, அதே மாதிரி நம்மளும் ஒவ்வொருத்தவங்க உணர்ந்து மகிமைப்படுத்துகிற மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ 2 பேரை பார்த்து சந்தோஷமாக பேசிக்கிறது ஒரு வகையான ஹாப்பினஸ் தானே. ஸோ அந்த மாதிரியோட ஹாப்பினஸ்ஸை நம்மளாலையும் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. டு ஃபைண்ட் வித் இன் ஈச் பாசிங் டே. ஸோ ஒவ்வொரு நாட்களும் நம்ம கடந்து போக ஒவ்வொருத்தவங்களும் நம்ம மகிமைப்படுத்திகிட்டே போவோம். நம்ம ஆப்போசிட் பர்சனை பார்த்து நம்ம நல்ல விஷயங்களே பேசுவோம், நல்லா சிரிப்போம். ஸோ ஒவ்வொரு நாளும் கடக்க அது சந்தோஷமாக கடப்போம். ஹாப்பினஸ் அலாங் த வே.
ஸோ இந்த மாதிரி நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை சுற்றி எப்பயுமே நம்ம போகிற வழிகள் எப்போயுமே சந்தோஷம் நிறைந்த வழிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த ஸ்டான்ஸால் அது எப்படியெல்லாம் வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாரு. A loving hug or cheerful smile. ஸோ ஒரு அன்பான அன்பாக கட்டி பிடிக்கிறது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் பார்க்குறோம்னா ஹக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அன்பாக தழுவிக்கொள்ளுதல். ஆர் சியர்ஃபுல் ஸ்மைல், நல்ல உற்சாகமான சிரிப்பு. கேன் ஹெல்ப் டு மேக் அ லைஃப் ஒர்த் வைல். இப்போ ஒருத்தவங்க சோகமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க முன்னாடி போய் நம்ம ஒரு சிரிப்பு சிரிக்கிறோம், அவங்க நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படி சொல்லி நம்ம கேட்குறோன்னா அவங்க வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம உணரப்படுத்த முடியும், உணர வைக்க முடியும். ஸோ ஒருத்தவங்களோட வாழ்க்கையை நம்ம வந்துட்டு நல்ல உணர்ந்து வாழணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை பரிமாறிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இஃப் ஆல் வுட் லெண்ட் அ ஹெல்பிங் ஹேண்ட். ஸோ எல்லாரும் சேர்ந்து நம்ம இன்னொருத்தவங்களுக்கு உதவி பண்ணோன்னா we soon would have a world so grand. நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக வந்துட்டு இந்த உலகத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக மாற்றிடலாம். ஸோ நம்ம நான் ஒரு ஆள் மட்டும் இது பண்ண முடியாது, எல்லாரோட கைகளும் தேவை, எல்லாரோட ஹெல்ப்பும் தேவை. ஸோ எல்லாரும் ஒரு கை போட்டோம்னா இந்த உலகத்தை நல்ல கிராண்டாக பிரம்மாண்டமாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி போயட் சொல்கிறாங்க. ஆத்தர் இன்ஃபர்மேஷன். அலோரா M.Knight was born in Wall SD in 1920. ஸோ போயட்டோட ஃபுல் நேம் என்னென்னா அலோரா M.Knight. அவங்க எங்கே பிறக்கிறாங்கன்னா வால் எஸ்டியில் 1920 பிறக்கிறாங்க. ஷீ மூவ் டு லாடி அண்ட் கிராஜுவேட்டட் ஃப்ரம் லாடி ஹை ஸ்கூல் இன் 1939. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லாடி அப்படிங்கிற ஒரு ஸ்கூல்லேருந்து கிராஜுவேட் ஆகுறாங்க. அந்த எப்போ கிராஜுவேட் ஆகுறாங்க அப்படின்னா 1939. ஷீ மேரிட் ஜான் லெஸா இன் 1944. ஸோ இவங்க வந்துட்டு யாரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா ஜான் லெஸா அப்படிங்கிற ஒருத்தவரை 1944 அண்ட் ஹி பாஸ்ட் அவே இன் 1964. அவர் வந்துட்டு 20 வருஷத்தில் இறந்து போயிடுறாரு. ஸோ அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. தே ஹேவ் 2 children, 3 grandchildren அண்ட் 4 great grandchildren. இது வந்துட்டு அவங்க ஃபேமிலி ட்ரீ. டிஸ்கஷன் செக்ஷன். இந்த போம்லேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நேச்சர் எப்படி ஒன்றா சேர்ந்து மனுஷனை அழகாக வாழ்க்கையை மாற்றுதோ அதே மாதிரி மனுஷங்கள் எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்கள்ல, கோடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்ட்டு. ஒவ்வொருத்தவங்கள்ட்ட பகிர்றது வந்துட்டு சந்தோஷமாகவும் இனிமையான வார்த்தைகளாக இருக்கட்டும், இனிமையான ஒரு விஷயங்களை மற்றவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த லெசன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு இந்த லெசனில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச். ரைமிங் ஸ்கீம். A rhyme scheme is the pattern of sounds that repeats at the end of a line or a stanza. ஒரே மாதிரியான உச்சரிப்புடைய எழுத்துக்கள் ஒரு வாக்கியத்திலேயோ இல்லை பத்தியிலையோ வந்தால் அதுதான் ரைமிங் ஸ்கீம். இந்த போமோட ரைமிங் ஸ்கீம் AABB. நான் ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக்கு ரைமிங் ஸ்கீம் எழுதி காட்டுறேன், மித்த ஸ்டான்ஸாக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைமிங் வேர்ட்ஸ். tranquil jonquil, serenity tapestry, why fly, plan man, glorify day way, smile worthwhile, hand grand. Simile, a word or a phrase that compares something to something else using the words like or as. இதில் சிமிலிங்கிறது எப்படின்னா, ஒரு வேர்டையோ ஒரு ஃப்ரேஸையோ எப்படி கனெக்ட் பண்ணணும்னா லைக் அப்படிங்கிற ஒரு வார்த்தையாலேயோ இல்லை ஆஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையாலேயோ வந்துட்டு இது கம்பேர் பண்ணுது. இந்த போமில் இருக்க சிமிலி, இஸ் தேர் எனிதிங் அஸ் டிரான்ஸ்குவில். டிரான்ஸ்குவில்னா இதே போல் அமைதியாக ஏதாவது உண்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ போல் அப்படிங்கிறது வந்திருக்கு. அதே மாதிரி அஸ் அ பிரைட்லி க்ளோயிங் ஜான்குவில், அதாவது ஜான்குவிலை போல் எதனாலும் நல்ல வெளிச்சமாகவும் மினுமினுப்பாகவும் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இதுதான் இந்த போமில் இருக்க சிமிலி. அலிட்ரேஷன். The use of the same letter or sound at the beginning of words that are close together. அதாவது ஒரு வாக்கியத்தில் ஒரே மாதிரியான உச்சரிப்புடைய முதல் எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தால் அதுதான் அலிட்ரேஷன் அப்படின்னு அர்த்தம். இந்த போமில் இருக்க அலிட்ரேஷன் ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸால் செகண்ட் லைன் பார்த்தீங்கன்னா, தேர்ட் லைன் பார்த்தீங்கன்னா that stands in sweet serenity அப்படிங்கிறதுல எஸ் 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 இது ஒரு லிட்ரேஷன். அதுக்கடுத்து தேர்ட் ஸ்டான்ஸால் if we would only realize அதில் WW இது ஒரு லிட்ரேஷன். அதுக்கடுத்து கடைசி ஸ்டான்ஸால் கடைசி லைன் we soon would have a
வேர்ல்ட் ஸோ கிராண்ட். இதில் வி வுட் வேர்ல்ட் இது ஒரு alliteration. Personification. The attribution of a personal nature or a human characteristics to something non-human or the representation of an abstract quality in human form. மனிதர்கள் மற்றும் மனித இயல்புகளை ஒரு உயிரற்ற பொருளோட ஒப்பிட்டு விவரிக்கிறது தான் பர்சானிஃபிகேஷன். இந்த போமில் இருக்க பர்சானிஃபிகேஷன் என்னென்னா, that stands in sweet serenity. அதாவது அந்த பூக்கள்ஸ், அந்த ஜான்குவில் பூக்கள் இருக்காங்கல்ல, அது வந்து எப்படி நிற்கிது அப்படின்னா ரொம்ப இனிமையாகவும் அமைதியாகவும் நிற்கிதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டாண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஹியூமன் அட்ரிபியூட், அது ஒரு ஃப்ளாரோட கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பர்சானிஃபிகேஷன். அடுத்து a flower that never questions why. அதாவது பூக்கள் ஏன் என்று கேள்வி கேட்காது. ஸோ பூக்கள் நெவர் கொஷின்ஸ், ஹியூமன் ஒன்லி கேன் கொஷின். ஸோ இங்கேயுமே வந்துட்டு பூக்கள் வந்துட்டு ஏன் என்று கேள்வி கேட்காது அப்படிங்கிறது ஒரு பர்சானிஃபிகேஷன். Rhetorical. Of a question asked in order to produce an effect or to make a statement rather than to elicit information. அதாவது இது வந்துட்டு ஒரு question type of figures of speech. இது எப்படின்னா, ஒரு கொஷின் கேட்பாங்க rather than giving a elicit information. அதாவது இதுதான் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத சொல்லாமல் அது மூலமாக இந்த கொஷின் கேட்குறது மூலமாகவே அதோடைய ஆன்சர் நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்துட்டு இப்போது ஒரு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அந்த கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அவங்களே வந்துட்டு ஒரு ஆன்சரோடு தான் அவங்க கொஷின் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நம்ம வந்துட்டு யார்ட்டையாவது போய் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னா நம்ம கேட்போம், என்னை பார்த்தா பைத்தியமாக தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்போம். ஸோ அதுக்கு அவங்க ஆமாம் இல்லைன்னு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஸோ நம்மளே வந்துட்டு பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அதுக்கு பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணுற மாதிரி நீ நினச்சிட்ருக்கியா அப்படிங்கிறதுக்கு ஒரு கொஷனாக தான் அது முடியும். ஸோ இதுதான் வந்துட்டு அதுக்குரிய எக்ஸ்ப்ளனேஷன். ரெட்டோரிக்கல். இதில் இருக்க ரெட்டோரிக்கல் கொஸ்டின் என்னென்னா, அ பார்ட் ஆஃப் நேச்சர்ஸ் டாப்பஸ்ட்ரி. ஸோ அவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த அழகான பூக்கள் வந்துட்டு இங்கே அழகாக அரேஞ்ச் ஆகி தெரியுதில்ல, இது வந்துட்டு நேச்சரின் வண்ண ஓவியமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ இது ஒரு ரெட்டாரிக்கல் கொஸ்டின். க்ளாசரி. ட்ரான்க்வில், காம் அண்ட் குவாய்ட். சாந்தமான. திஸ் பிளேஸ் இஸ் ட்ரான்க்வில் இன் நேச்சர். இந்த இடம் அமைதியானது. சர்னிட்டி, காம், அமைதி. ஹீ லுக்ஸ் சர்ன். அவர் அமைதியாக தெரிகிறார். டாப்பஸ்ட்ரி, கிளாத் வித் பிக்சர்ஸ். சித்திர துணி, சீலை. ஷீ பாட் அ டாப்பஸ்ட்ரி. அவள் ஒரு சீலை வாங்கினாள். ரியலைஸ், அண்டர்ஸ்டாண்ட் த ட்ரூத். தெளிவாக உணர். ஹீ ரியலைசஸ் ஹிஸ் மிஸ்டேக். தன் தவறுகளை உணர்ந்து கொள்கிறான். க்ளோரிஃபை, ப்ரைஸ், மகிமைப்படுத்து. ஷீ கெட்ஸ் க்ளோரிஃபைடு ஃபார் ஹர் எக்ஸலண்ட் பிஹேவியர். அவளுடைய சிறந்த நடத்தைக்காக அவள் மகிமைப்படுகிறாள். சியர்ஃபுல், ஃபீலிங் ஹாப்பி, குதூகலமாக, உற்சாகமாக. தே லுக் சியர்ஃபுல். அவர்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள். வொர்த்வைல், யூஸ்ஃபுல், பயனுள்ளது. த வெயிட் இஸ் வொர்த்வைல். இந்த காத்திருப்பு பயனுள்ளது. இந்த சேனலில் நான் டிஎன் சிலபஸ் இங்கிலீஷ் லெசன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அனுப்புங்க. தேங்க்யூ ஸோ மச். Wishing you all abundance in knowledge.